எப்படிதான் வந்துடாரு பாருங்க காட்டு பண்ணி நடுவில் சுத்தினது. ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா நான் தான் அசார். மறக்காம என்னோட சேனலை லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க, இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்க. இந்த டைம் வந்து நம்ம சேம் அதே ஹொஸ்பேட்டாக தான் போக போகிறோம். நான் ஏன் திருப்பி அதே ரூட்டில் நான் போகிறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த டைம் வந்து நம்ம திம்பம் வழியாக ஃபாரஸ்ட் ரூட் வழியாக வந்து நம்ம டும்கூர் போக போகிறோம். நான் அந்த ஒரு வீடியோ மட்டும் தான் நான் போட போகிறேன். இந்த டைம் எல்லா வீடியோவும் நான் போட போகிறதில்ல. இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பண்ணாரி கோயில்கிட்ட இருக்கோம். இங்கே பூஜை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சாமியும் கும்பிட்டுட்டு இப்போ நைட்டு ஹில்ஸ் ஏற போகிறோம். அவ்வளோதான், ஒரு 5 இன்ச்சு போயிட்டால் நம்ம ஹில்ஸு வந்துடும். அந்த ஹில்ஸில் போய் நம்ம அங்கேருந்து அப்படியே போக வேண்டிதான். நான் ஃபுல்லாமே இந்த டைம் ஹில்ஸ் வியூஸ் நான் ஃபுல்லாமே காட்டுறேன். இந்த டைம் நம்ம போகிற வண்டி இந்த வண்டி தான். நான் இந்த வண்டிக்கு நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோவை நான் போடுறேன். மறக்காமல் அதையும் போய் பாருங்கள். வராதுண்ணா, எப்படிதான் வந்துடாரு எப்படி. ஓகே காய்ஸ், நான் ஹில்ஸ் ஏறிட்டு நான் உங்களுக்கு வீடியோ நான் கண்டினியூ பண்ணுறேன். பக்கத்தில் போயிட்டு காய்ஸ் இங்கே பாருங்க காய்ஸ், காட்டு பண்ணி நடு ரோட்டில் சுற்றினுக்குது.